அறத்துப்பால் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதலாவதைப் போல உலகிற்கெல்லாம் இறைவன் முதன்மையானவர். குறள் 2. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாளறிவன் நற்றால் தொழார் எனின். பொருள்: மெய் அறிவனாகிய இறைவனின் திருவடிகளை தொழாதார் என்றால் கற்றதால் ஆகிய பயன் என்ன? குறள் எண் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பொருள்: மலர் மீது மனமாக தங்கிய கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர்கள் நில உலகில் நீண்ட நாள்கள் வாழ்வார்கள். குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. பொருள்: விருப்பு வெறுப்பற்ற இறைவனது திருவடிகளை சேர்ந்தவருக்கு எப்பொழுதும் துன்பமில்லை. குறள் 5. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொருள்: இறைவனது மெய்யான புகழினை எப்பொழுதும் கூறுபவனிடம் நல்வினை தீவினைகள் சேரா. குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவற்றினால் தோன்றும் 5 வேட்கைகளை நீக்கியவனின் நெறியில் நின்றவர்கள் நெடுநாள் வாழ்வார்கள். குறள் 7. தனக்கு உவமை இல்லாதான்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பொருள்: எவ்வகையாலும் தனக்கொப்பில்லாதவனின் அடிகளை பற்றியவரே மனக்கவலையை மாற்ற வல்லவர்கள். குறள் 8. அற ஆழி அந்தணன்தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீத்தல் அரிது. அறக்கடவுளாகிய அழகிய அருள் நிறைந்த இறைவனது திருவடிகளை சேர்ந்தவர்களுக்கு அல்லாமல் துன்பக் கடல்களை நீந்திக் கடத்தல் அரிதாகும். குறள் எண் 9. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத தலை. பொருள்: தமக்குரிய செயல்களை கொண்டிருக்காத உறுப்புகள் பயனற்றவையே, அதுபோல இறைவனது திருவடிகளை வணங்காத தலைகள் பயனற்றவையே. குறள் எண் 10. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பொருள்: இறைவனது திருவடிகளாகிய தெப்பத்தை பற்றியவர்களே பிறவியாகிய பெரிய கடலை கடப்பர், மற்றவர் கடக்க மாட்டார்.